ஸோ வணக்கம் நண்பா, இன்றைக்கி ஒரு செம்ம வீடியோ. இன்றைக்கி நம்ம மீஷோ ஆப்லேருந்து ஒரு ப்ளூடூத் ஒன்று ஆர்டர் பண்ணி வந்திருக்கு. இந்த ப்ளூடூத்தோட ரிவ்யூ தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வேறு லெவலில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த பாக்ஸ் மேலே என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துருவோம். தோஃபிக் அட்ரஸும் ஆர்டர் நம்பர், சைஸ், குவான்டிட்டி எல்லாம் போட்டிருக்காங்க. இந்த பாக்ஸை இப்போ அன்பாக்ஸ் பண்ணலாம். பாக்ஸ் எடுத்தாச்சு, கூடவே நைஃப் எடுத்துருக்கோம். இப்போ பின்னாடி ஆள் ஓப்பன் பண்ணிக்கலாம். நம்மளோட கேஜெட் இப்போ வெளியே வந்துச்சு. வால்ஸ் பேப்பர் வச்சுருக்காங்க, வேறு வச்சுருக்காங்க. நம்மளோட ப்ராடக்ட் இப்போ இதுதான். இப்போ இது உள்ளது எப்படி இருக்குங்க சவுண்டு, அதெல்லாம் என் மைக்கோட உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். வாங்க பார்க்கலாம். QC 10S அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆக்டிவ் நாய்ஸ் கேன்சலிங் ஸ்போர்ட்ஸ் ஹெட்ஃபோன்ஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. பாக்ஸோட பேக் சைடில் ஒயர்லெஸ் ப்ளக் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஒயர்லெஸ் ப்ளூடூத். வேறு லெவல் கவர் இருக்குது. ரொம்ப பெரிய பெல்ட் கொடுத்துருக்காங்க, நல்லா யூஸ் ஆகும். ப்ளூடூத். இப்போ இந்த சவுண்ட் எஃபெக்ட் நான் காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். இப்போ நம்மளோட இந்த ப்ளூடூத்தை இந்த மொபைல் விவோ மொபைலோட கனெக்ட் பண்ணியாச்சு. இந்த மொபைலில் தான் கனெக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த ஆடியோ கிளாரிட்டியை பார்க்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட இந்த ப்ளூடூத்தோட ரிவ்யூ முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ புதுசாக பார்க்குறவங்க ஆல்ரவுண்டர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாய்.